பாருங்க, நான் இப்போ இந்த பணியாரத்தை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சூடாக இருக்குது. அதனால் அந்த சிக்கனும் மசாலாவும் அந்த சேர்ந்த வாசம் செம்மையாக இருக்குங்க. வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிக்கன் கீமா செஞ்சு அதை பணியாரத்துக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு அந்த பணியாரத்தை சுட்டு சாப்பிட்லாமா? வாங்க. ஒரு பெரிய பேன் எடுத்துக்கலாங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்ச உடனே 1 கப் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன உடனேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போன உடனேயே 1/2 கப் நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்க விடணுங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள். வரமிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இன்னும் நிறைய சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 2 சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இன்னைக்கு சேர்க்குறேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இது வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஒரு மீடியமில் நல்லா வேக விடலாங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு.
உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் கீமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் கீமா பணியாரம் செய்யலாங்க. இப்போ ஒரு பணியாரக்கல்லை எடுத்துட்டு அதை ஹீட் பண்ணிக்கலாங்க. அந்த பணியாரக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக தோசை மாவை அதில் ஊற்றிக்கலாம். அரைவாசிக்கும் கம்மியாக ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம சிக்கன் கீமாவை உள்ளே ஃபில் பண்ணிடலாம். சிக்கன் கீமா ஃபில் பண்ணிட்டு அதை திருப்பியும் தோசை மாவு ஊற்றி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ திருப்பியும் அது மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பணியாரம் ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பி விட்டுக்கலாங்க. அதை திருப்பி விட்டுட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் நம்ம வேக விடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் கீமா பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. உள்ளேயே நல்லா சூடாக காரமான சிக்கன் இருக்கும். அப்படியே கடித்து சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, நான் இப்போ இந்த பணியாரத்தை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சூடாக இருக்குது. அதனால் அந்த சிக்கனும் மசாலாவும் அந்த சேர்ந்த வாசம் செம்மையாக இருக்குங்க. இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.